ஹோம் எசென்ஷியல் ஹால் பேக்ல வாங்க. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் வாங்கி சேர்த்து டப்பால போட்டு வச்சிருந்தோம். உங்க கூட சேர்ந்து பார்க்கணும் தான் இவ்வளவு நாள் வெயிட்டிங். பெட்டிக்குள்ள போன பாய் இங்க வந்துட்டேன் ரோமா மேஜிக்லாம் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்னும் பார்த்து வாங்கியிருந்தோங்க. இந்த லைட்டர் முதற்கொண்டு இல்ல ஃபிளேமாவே வரதுனால அடுப்பு கேண்டில் விளக்குன்னு எல்லாமே பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து தொடப்பங்கள் செக்ஷன் இதெல்லாம் நான் அழகா அடுக்கிறதுக்கு இந்த ப்ரூம் ஸ்டிக் ஏரியாவை ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ரொம்ப நாள ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்து ஆசைப்பட்ட இந்த கம்ஃபர்டர்ஸ் கூட. அப்புறம் இந்த கலர் துண்டு முசு மேட்டு உனக்கு இது எனக்கு அதுன்னு பிரிச்சுக்கிட்டோம். காலை வச்சா சும்மா முசுன்னு சாஃப்டா இருந்ததுங்க. இதுக்கு மேல கிச்சன் கண்டெய்னர்ஸ்ங்க கிளாஸ்ல ஜார் மாதிரி வாங்கணும். கொஞ்சம் ஹேண்டில் பண்ண பயமா தான் இருந்தது. கிராசரி யூனிட்ல அடுக்கி பார்த்தா செம்மையா இருந்தது. அப்புறம் இந்த காம்போ சால்ட் பெப்பர் ஆயில் எல்லாத்துக்கும் கண்டெய்னர்ஸ் இதுவும் கிளாஸே. அழகழகா ட்ரெஸ் எடுக்க விதவிதமா ஹேங்கர்ஸ் கலர்ஃபுல்லான பெட்ஷீட்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். அப்புறம் இதெல்லாம் எங்க வாங்கணும் எவ்வளவுக்கு வாங்கணும் இந்த பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வீடியோ லிங்க் யார் மார்க்கெட்டுக்கு கிளிக் பண்ணி பாருங்க. டாடா.